ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா தாத்தா கடைக்கு தூண்டில் முள் அங்கே போயிட்டுருக்கோம். மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு, சரி வீட்டில் கடுப்பாருன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வந்து வாடா மீன் பிடிக்க போகலான்னு சொல்லி கூப்பிட்டான். சரி வாங்க தூண்டில் முள் வாங்க போகலாம். பார்க்குறியா? கருப்பு முள் சின்னதா, அது ஒன்று மட்டும் கொடுங்க. வெள்ளை முள் பெருசு ஒன்று கொடுத்துருங்க. எவ்வளோ ஆச்சு? இவ்வளோ பெருசா? சரி ஓகே ஓகே ஓகே. அவ்வளோ எவ்வளோ ஆச்சு? இது எவ்வளோ முள்? 5 ரூபாய். 5 ரூபாய்.